திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. காலை முதல் வெயில் சுட்டெரித்த நிலையில் நத்தம், கோவில்பட்டி, பஜார் தெரு, அம்மன்குளம், ஐயாப்பட்டி, பள்ளப்பட்டி, அப்பாஸ்புரம், வேம்பட்டி பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, சேலையூர், வண்டலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.